அதாவது இந்த அமேசான் காட்டை பத்தி பேசுற நேரமே இந்த பாம்பு வகைகள் இதுக்குள்ள அடங்கி இருக்குன்னு உங்கள எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு விடயத்தை நான் சொல்றேன். அதாவது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பா கண்டுபிடிக்கப்பட்டது எனகொண்டா தான். இந்த எனகொண்டா 30 அடி வரை வளரலான்னு விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் 1997ஆம் ஆண்டு சில ஆராய்ச்சிகளுக்காக அமேசான் காட்டுக்கு சில விஞ்ஞானிகள் போற சந்தர்ப்பத்துல அங்க 70 அடி பாம்பை கண்டதா சொல்லப்படுது. அதாவது இந்த பாம்பு என்ன வகைன்னு கண்டுபிடிக்க முடியல. விஞ்ஞானிகளால் இதுக்கு கருத்து என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அதாவது 1000 வருடங்களுக்கு முன்னால அழிஞ்சு போன டைட்டனோபோவாவோட சந்ததிகளா இருக்கும்னு சந்தேகிக்கப்படுது விஞ்ஞானிகளால. அதாவது இந்த 70 அடி வளரக்கூடிய டைட்டனோபோவா பாம்பு வகைகள் இன்னும் அமேசான் காட்டுல மட்டும்தான் வாழ்றதா விஞ்ஞானிகளால சொல்லப்பட்டு வருது.